நெருக்கமானவர்களையும் அன்புக்குரியவர்களையும் பொம்மைகளாக பார்க்க வேண்டுமா? ஒரே ஒரு போட்டோ போதும். 3dselfie.com 7900600026. வந்தாச்சு ஃபென்டாஸ்டிக் ஜெயச்சந்திரனோட ஆடி சேல் 5 to 70% ஆஃப் எல்லா துணி ரகங்களுக்கும் ஜூலை 1 இருந்து ஆகஸ்ட் 15 வரைக்கும் மட்டும்தான். இப்பவே கிளம்புங்க ஃபென்டாஸ்டிக் ஜெயச்சந்திரனுக்கு. அதுவும் இந்த மாதிரி சென்னை வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அது ஒரு பீச் பக்கம் இருக்குது. ஸோ அதனால் ஏர் குவாலிட்டி வந்துட்டு கொஞ்சம் மாறிட்டே இருக்கும். ஏர்லி மார்னிங் நல்ல ஏர் குவாலிட்டி, ஈவினிங்கில் வந்து பேட். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வீடு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நம்ம வீடு வந்து நல்ல வென்டிலேஷன் இல்லை, அடைஞ்ச மாதிரி இருக்குது, சின்ன வீடு, மல்டி ஸ்டோரேஜ் ஃப்ளாட். ஸோ கிராஸ் வென்டிலேஷன் பெருசாக இல்லைனா அப்போ அவங்களாம் வந்து டஸ்ட் அதிகமாக சேரும். நீங்கள் நிற்கிறீங்க ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸோ இல்லை ஒரு ப்ரைவேட் பஸ் சர்ன்னு வந்து மொத்த போகையும் உங்கள் மேலே அடிச்சிடறோம். நீங்கள் ஃபுல்லாக இன்ஹேல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே அடுத்த அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு இரும்பிக்கிட்டு தான் இருக்குது. திடீர்னு ஹை கெமிக்கல் வந்து உள்ளே படுறதுனால. ரெண்டாவது வந்து க்ரானிக்காக இந்த மாதிரி ஆல்ரெடி எனக்கு ஒரு அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது, ஜெனட்டிக்காக இருக்குது. அப்போ இந்த புகைலாம் சேரும் போது ஒரு தாத்தா வந்து ஒரு 3-4 மாதமாக இருமிக்கிட்டு இருந்தார். என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா லங்ஸில் ஒரு பேட்ச் மாதிரி இருந்தது. அப்புறம் ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறோம், என்ன பண்ணுறோம், சரியாக மாட்டேன். அந்த தாத்தாக்கு இருமல் இருந்தது. அப்புறம் என்னென்ன பிராங்கோஸ்கோபி போட்டு உள்ளே போயிட்டு அதை எடுத்து பார்த்தா ஃபுல்லாக சளி இருந்தது, எல்லாம் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா என்னன்னா அவரோட இந்த இன்சிசார், இந்த பல்லையே அவர் முழுங்கிட்டு இது 2 நுரையீரல். தண்ணி சேர்றதுன்றது 2 இடத்துல சேரலாம் சார். ஒன்று இந்த அவுட்டர் கவரில் சேரலாம், இல்லைன்னா நுரையீரல் உள்ளேயே சேரலாம். இந்த அவுட்டர் கவரில் தண்ணி சேர்றது பேர் தான் ப்ளூரல் எஃப்யூஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 சைடும் சேர்ந்ததுன்னா ஒரு சில இம்பார்ட்டன்ட் காரணங்கள் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்னி ஃபெயிலியர். அப்போ யூரின்லாம் போகாது, அப்போ தண்ணி சேர ஆரம்பிக்குது. அப்போ தண்ணி வந்து எடுத்தோன்னு லங்ஸில் மட்டும் சேரும்னு சொல்ல, கால்லையும் சேரும். கால் வீங்கும், வயிறு வீங்கும், மூஞ்சி வீங்கும், கண்ணு வீங்கும், கூடவே லங்ஸ்லேயும் தண்ணி சேரும். ரொம்பல நிறுத்துறது அப்படின்றது நல்லது கிடையாது சார். ஸோ ஏதாவது ஒரு டஸ்ட்டோ ஒரு ஃபாரின் பாடியோ எது உள்ளே போனாலும் உடனே வந்து இங்கே இருக்கிற சென்சார் நர்வ்ஸ் வந்து மேலே ஸ்டிமுலேட் ஆகி உடனே நம்மளுக்கு சிக்னல் வரும், தும்பி அதை வெளியே தள்ளு அப்படின்னு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் அது வெளியே வரும். அப்படி அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா இரும்புறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று லங்ஸ் உள்ள இல்லைனா த்ரோட் லெவலில் போய் இடிக்குது. ஒரு அசிடிட்டி ரிஃப்ளெக்ஸும் தொண்டையில் வந்து இரும்பல் வரலாம். ஒரு ஹார்ட் ஃபெயிலியருக்கும் இரும்பல் வரலாம். த்ரோட்டில் ஒரு டான்சில்ஸ் இருந்தாலும் இரும்பல் வரலாம். திடீர்னு சாப்பிடும்போது புறக்கேறிக்கிட்டு லங்ஸ் உள்ள தான் நுழையதுனாலும் இரும்பல் வரலாம். டிபி, கேன்சர்ஸ், ஆஸ்துமா, சிஓபிடி, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ரொம்ப நாள் இரும்பல் வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு 2 வாரத்துக்கு மேலே இரும்பல் இருந்துகிட்டு இருக்கா. இப்போ சென்னையில் சில பேர் ரூமில் ஏர் பியூரிஃபையர் யூஸ் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அந்த அளவுக்கான சூழல் தான் சென்னையில் இருக்கா? சென்னை மட்டும் இல்லை சார், மினி மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் லைக் டெல்லி எடுத்துக்கோங்க, மும்பை எடுத்துக்கோங்க, ஹைதராபாத் எடுத்துக்கோங்க. இந்த எல்லா இடத்துலையும் வந்து ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்குது சார். அது வந்து கொஞ்சம் புவராக தான் இருக்குது. ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்ன்றது என்ன அப்படின்னா இட் இஸ் அ காம்போசிஷன் ஆஃப் 3 to 4 திங்ஸ் லைக் சல்ஃபர் டை ஆக்சைடு, கார்பன் மோனோஆக்சைடு, பர்டிகுலேட் மேட்டர் 2.5, PM10, ஓகேங்களா, ஓசோன், இந்த மாதிரி ஒரு 5-6 கலந்தது தான் AQI, ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து கூகுள் இருக்குன்னா ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் ஆஃப் இப்போ நம்ம வேளச்சேரியில் இருக்கும், வேளச்சேரி ஏரியா அப்படின்னு அடிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு கலர் காமிக்கும், கலர் கோடிங். இந்த கலர் கோடிங் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே க்ரீனில் இருக்கணும். க்ரீனில் இருந்தால் தான் அது வந்து பியூர் ஏர், ரெஸ்பிரேபிள் ஏர்னு அர்த்தம். அந்த கலர் கோடிங் வந்து எல்லோவில் போச்சுன்னா வந்துட்டு ஓகே, ஆனால் ரெட்டு போச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப பேட். ஆனால் ப்ரௌன் இந்த வயலட் சைட்லலாம் போச்சுன்னா வந்துட்டு ஏர் குவாலிட்டி சுத்தமாக நல்லா இல்லைன்னு அர்த்தம். நிறைய டைம் நம்ம வந்து இந்த போஸ்ட் தீபாவளி இல்லைனா வந்து இந்த டே முடிஞ்ச இந்த எண்ட் ஆஃப் த டே, இப்போ எக்ஸாம்பிள் இந்த 3 மணி 4 மணி இந்த டைம்லாம் ஏர் குவாலிட்டி ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம நாள் ஃபுல்லாக வாகனங்கள் ஓடி மொத்தமாக சேர்ந்து இந்த மாதிரி அந்த ஈவினிங் டைம்லலாம் வந்து ரொம்ப ஏர் குவாலிட்டி புவராக இருக்கும். ஆனால் ஏர்லி மார்னிங்ஸில் ஏர் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஓகேங்களா. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா ஏர் குவாலிட்டின்றது ஒன்று மாறிக்கிட்டே இருக்கும். அதுவும் இந்த மாதிரி சென்னை வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அது ஒரு பீச் பக்கம் இருக்குது. அதனால வந்துட்டு உங்களுக்கு ஃப்ளோ ஆஃப் த ஏர் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஏர் குவாலிட்டி வந்துட்டு கொஞ்சம் மாறிட்டே இருக்கும். ஏர்லி மார்னிங் நல்ல ஏர் குவாலிட்டி, ஈவினிங்கில் வந்து பேட். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வீடு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும் சார். நம்ம வீடு வந்து நல்ல வென்டிலேஷன் இல்லை, அடைஞ்ச மாதிரி இருக்குது, சின்ன வீடு, மல்டி ஸ்டோரேஜ் ஃப்ளாட்ஸு. ஸோ கிராஸ் வென்டிலேஷன் பெருசாக இல்லைனா அப்போ அவங்களாம் வந்து டஸ்ட் அதிகமாக சேரும், இது அதிகமாக சேரும். அப்போ அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஏர் பியூரிஃபையரோட தேவை வந்து இருக்குன்றது தான் நம்மளோட ஆன்சராக இருக்குது. பொல்யூஷன், இந்த வாகன புகையினால் நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்? உண்மையிலே சென்னையில் பாதிப்பு இருக்கா? அதனால் சென்னை கண்டிப்பாக இருக்குது சார். வாகன புகையில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன எல்லா கெமிக்கல்ஸும் வெளியே வரும் சார். சல்ஃபர் டை ஆக்சைடு, கார்பன் மோனோஆக்சைடு எல்லாமே வரும். ஸோ இந்த வெஹிக்கிள் வந்து நம்ம ரெஸ்பயர் பண்ண வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு லங்ஸில் இருக்கிற அந்த ட்ரக்கியா பிராங்கஸில் வந்து ஏகப்பட்ட சேஞ்சஸ். ஃபஸ்ட்டு ரேட்ஸ்னால் ரியாக்டிவ் ஏர்வே டிஸ்ஃபங்க்ஷன்ஸ் சொல்கிறோம். இப்போ திடீர்னு ஒரு ஸ்மோக் ஹை அமௌண்ட்டில் இங்கே பட்டுச்சு. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் நிற்கிறீங்க ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸோ இல்லை ஒரு ப்ரைவேட் பஸ் சர்ன்னு வந்து மொத்த போகையும் உங்கள் மேலே அடிச்சிடறோம். நீங்கள் ஃபுல்லாக இன்ஹேல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே அடுத்த அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு இரும்பிக்கிட்டு தான் இருப்பீங்க. இது ரேட்ஸ். ஓகேங்களா. திடீர்னு ஹை கெமிக்கல் வந்து உள்ளே படுறதுனால. ரெண்டாவது வந்து க்ரானிக்காக இந்த மாதிரி ஆல்ரெடி எனக்கு ஒரு அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது, ஜெனட்டிக்காக இருக்குது. அப்போ இந்த புகைலாம் சேரும் போது அவங்க ஆஸ்துமா பேஷண்ட்டாக மாறுறாங்க. அதே பேஷண்ட் பாருங்கள் சென்னை விட்டு இங்கே நம்ம கிளினிக்லேருந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் மருந்து வாங்கிக்கிட்டு அமெரிக்காவுக்கு போவாங்க. சார் அமெரிக்காவில் மருந்து விலைலாம் அதிகம் சார்ன்ட்டு. 1 வருஷம் அப்புறம் திருப்பி வந்துட்டு
மருந்தெல்லாம் திருப்பி கொடுப்பாங்க. என்னம்மா அப்படின்னா அங்கே போனோன்னா ஒரு மருந்து கூட தேவைப்படல சார். இங்கே சென்னையில் வந்தோன்னே நான் அப்புறம் சொல்லுவேன் வந்துட்டு சரி சென்னை வந்துட்டிங்களா இப்போ தேவைப்பட வைங்க அப்படின்னுடுவேன். திருப்பி வாங்கிக்க முடியாது. அதுக்கேற்ற மாதிரி 2 நாள் ஆரம்பிச்சிடும். ஸோ சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஸ்துமா அதிகமாகுது. ஆனால் அமெரிக்காவில் போனால் ஆஸ்துமாவே இல்லை. ஸோ திஸ் இஸ் த டிஃபரன்ஸ் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் த பொல்யூஷன் விச் யூ ஆர் டாக்கிங் விச் இஸ் கான்ட்ரிபியூட்டட் பை தி வாகன புகைகள். ஓகேங்களா 2. அதே மாதிரி வந்துட்டு சிஓபிடி சார் அப்படின்னா என்னென்னா வந்து க்ரானிக் ஆப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ். அந்த புகைலாம் பட உள்ளே இருக்கிற சுவாச குழாய்கள்லாம் இந்த மாதிரி இருக்கிற இந்த டியூப்லாம் வந்து இந்த மாதிரி சுருங்கிறதுனால காற்றே சரியாக போகாமல் மூச்சு வாங்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ப்ராப்ளம். லாஸ்ட்டாக கேன்சர் சார். டெல்லியில் ஒரு ஸ்டடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்துட்டு இன்சிடென்ஸ் ஆஃப் கேன்சர், லங் கேன்சர் அமாங் தி ரெசிடென்ட்ஸ் ஆஃப் டெல்லின்ட்டு. ஸோ டெல்லியில் வந்து மற்ற சிட்டிஸ் மற்ற அர்பன் ஏரியா, ரூரல் ஏரியாஸ், வில்லேஜஸோட டெல்லி சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு லங் கேன்சர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா கான்ட்ரிபியூஷன் ஃபேக்டர் இருக்கிற ஒரே ஃபேக்டர் பொல்யூஷன் டிஃப்ரென்ஸ். ஸோ பொல்யூஷனால் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் லங்ஸில் மட்டும் வருது. ஆஃபீஸில் வீட்டில் தொடர்ந்து கண்டினியூஸாக ஏசிலே இருந்தால் அது ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துங்களா? ஏன்னா இப்போது நம்ம கோல்டு டைமில் அதாவது சில்லுன்னு காற்று வருது அப்படின்னா அதை இன்ஹேல் பண்ணோம்னாலே அது ட்ரை ஹேரு அதுவே கூட நுரையீரலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஈரப்பதமே அதில் இருக்காதுன்னு சொல்லப்படுது. உண்மையாக அது? பார்ஷியலி கரெக்டு தான் சார். இப்போ ஏசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 இம்பார்ட்டன்ட் தான். நான் என்னோட ஆஸ்மா பேஷண்ட்ஸ்க்கு உங்கள் பேஷண்ட் சொல்லுவேன். ஏசி பொறுத்த வரைக்கும் வந்து இட்ஸ் அன் ஏர் கண்டிஷனர். அதாவது என்னென்னா வெளியே இருக்கிற நம்ம ஏரை வந்து எடுத்து சர்க்குலேட் பண்ணி கூலிங் ஏராக வந்து நம்மளுக்கு விடுது. ஸோ இன்ஃபேக்ட் இட் இஸ் குட் ஒன்லி. பட் ஆனால் நிறைய ஏசி சர்வீஸ் பண்ணாமல் இருக்குது. அந்த ஏசியில் இருக்கிற அந்த கண்டெய்னர்ஸ், அந்த வாட்டர்ஸ்லாம் வந்துட்டு சேஞ்ச் ஆகாமல் இருக்குது. அந்த டியூப் லைனிங்லாம் ரொம்ப பழைய அடைஞ்சு பாசி பிடிச்சிருக்கு. அந்த ஏசியோட ஃபில்டர் மாற்றாமல் அப்படியே இருக்காங்க. இதெல்லாம் தான் தப்புன்றேன். அப்படி இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நான் சொல்கிற அந்த வாட்டர் கண்டெய்னரில் லீஜனலான ஒரு பாக்டீரியா போய் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கும். அந்த பாசியில் வந்து ஃபங்கஸ் ஸ்போர்ஸ் பூஞ்சைங்க குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கும். இந்த ஏர் டஸ்ட்டு ஃபில்டரில் வந்துட்டு நிறைய டஸ்ட்டு ஃபுல்லாக வந்துட்டு படிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் ஆன் பண்ணி விட்றீங்கன்னா எல்லாம் சேர்ந்த ஒரு மசாலா ஸ்ப்ரே உங்களுக்கு வரும். லீஜன் எல்லாம் பூஞ்சை டஸ்ட்டு எல்லாம் கலந்த மாதிரி புஸ்ன்னு அடிக்கும். ஓகேங்களா? இதை நம்ம ஆளுங்க உட்காந்து நல்லா உள்ளே சுவாசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு லீஜனில் நிமோனியா ஏற்படும், ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம், இந்த டஸ்ட்லாம் படுறதுனால உங்களுக்கு ஆஸ்துமா ஏற்படலாம். ஸோ நம்ம அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப கூலிங் காற்று சில்லுன்னு டக்குன்னு படும்போது நிறைய ஆஸ்துமாட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ட்ரிகர் ஆகும். இரும்பல் ட்ரிகர் ஆகும், ட்ரைனஸ் நீங்கள் சொல்கிறதுலாம் வரும். அதுதான் கூல் ஏர் ரெஸ்பான்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பேஷண்ட் சொல்ல ஏசி பொறுத்த வரைக்கும் கரெக்டாக சர்வீஸ் பண்ணிவிடுங்க. ஏசி குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏசி டெம்பரேச்சர் அட்லீஸ்ட் ஒரு 23-24க்கு மேலே வைங்க. டேரெக்டாக 60 வச்சு ட்ரை ஏரை மூஞ்சில் அடிக்க விடாதீங்க. இதுதான் நம்மளோட மெயின் அட்வைஸாக ஏசி ஆளுங்களுக்கு இருக்குது. பிராங்கோஸ்கோபி அதை ட்ரீட்மெண்ட் பற்றி சொல்லுங்கள். பிராங்கோஸ்கோபி அப்படி பிராங்கோனா பிராங்கஸ், அதாவது நம்மளோட நுரையீரலோட டியூப் நீங்கள் காமிக்கலாமே. ஸோ இதுதான் நுரையீரல், அழகான நுரையீரல். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பிராங்கஸ். இதை தான் நான் பீஸாக அப்படி வச்சுருக்கேன். ஸோ நம்ம மூக்கு வழியாக ஒரு கேமரா விட்டு இந்த லங்ஸில் இருக்க இந்த டியூபை போய் பார்க்குற அந்த டெஸ்ட்டு பேர் தான் பிராங்கோஸ்கோப்பி. பிராங்கோனா பிராங்கஸ், ஸ்கோப்பினா போய் பார்க்கறது. ஸோ பிராங்கோஸ்கோப்பினா உள்ளே போய் ஒரு கேமரா விட்டு இந்த பிராங்கஸை பார்க்குறது பேர் தான் பிராங்கோஸ்கோப்பி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மயக்க மருந்து இதெல்லாம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. டேரெக்டாகவே நம்ம வந்து பண்ணலாம். சின்னதாக ஒரு லோக்கல் அனஸ்தீசியாலே பண்ணிடலாம். ஜென்ரலாக யாருக்கு பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா வந்து உள்ளுக்குள்ளே இரும்பல் இருக்குது, ஆனால் நம்ம எக்ஸ்ரே பார்க்குறோம், உள்ளே ஒரு கட்டி மாதிரி தெரியுது, அந்த கட்டியை பயாப்சி எடுக்கிறது. அதே மாதிரி வந்து இந்த குழந்தைங்கலாம் பார்த்திங்கன்னா ஒரு கோலி வச்சு விளையாடிக்கிட்டு இருக்குது, இல்லைனா ஒரு வேர்க்கடலை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தா அந்த வேர்க்கடலையே கோலியை காணும். என்னாச்சுன்னு பார்த்தா அந்த நுரையீரல் உள்ளே போய் மாட்டிக்கிச்சு. ஸோ அப்போ நம்ம இது உள்ளே போயிட்டு அந்த கோலியை தூக்கிட்டு வரும். ஸோ அது உள்ளே போயிட்டு அந்த வேர்க்கடலையை தூக்கிட்டு வரும். இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம். ஒரு தாத்தா வந்து ஒரு 3-4 மாதமாக இருமிக்கிட்டு இருந்தார். என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா லங்ஸில் ஒரு கன்சால்டேஷன், அதாவது ஒரு பேட்ச் மாதிரி இருந்தது. அப்புறம் ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறோம், என்ன பண்ணுறோம், சரியாக மாட்டேன். அந்த தாத்தாக்கு இருமல் இருந்துட்டு அப்புறம் என்னென்ன பிராங்கோஸ்கோப்பி போட்டு உள்ளே போயிட்டு அதை எடுத்து பார்த்தா ஃபுல்லாக சளி இருந்தது, எல்லாம் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா என்னென்னா அவரோட இந்த இன்சிசார், இந்த பல்லையே அவர் முழுங்கிட்டார். அது முழுங்கி டைஜஷனுக்கு போச்சுன்னா டிசென்ட்ரியே டிஸ்போஸ் ஆகிடுன்ற மாதிரி நம்ம விவேக் சார் சொல்கிற மாதிரி ஆகிடும். ஆனால் அப்படியே போகாமல் வந்து லங்ஸுக்குள்ளே போயிட்டு மாட்டிக்கிச்சு. அப்புறம் அந்த பல்லு எடுக்கிறது ஒரு பெரிய போராட்டமாக போச்சு. அப்புறம் அந்த பல்லை வந்து கஷ்டப்பட்டு ஒரு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் ஆச்சு. ஒரு ஃபோர்செப்ஸ் வச்சு அந்த பல்லு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த பிராங்கோஸ்கோப்பியோட மெயின் யூஸஸ். லங்ஸில் நீர் கோத்துக்குது, அதை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன் லங்ஸில் தண்ணி சேருது? காட் இட். இப்போ திருப்பி நான் அதிகமாக இந்த மாடல் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ லங்ஸில் தண்ணின்னும் போது 2 விஷயம் சார். இது 2 நுரையீரல். இந்த நுரையீரலுக்கு அவுட்டரில் ஒரு கவர் இருக்குது சார். இந்த கவர் பேர் தான் ப்ளூரான்னு சொல்லுவாங்க. ஸோ அதேமாதிரி உள்ளே இருக்கிற நுரையீரல். ஸோ தண்ணி சேர்றதுன்றது 2 இடத்துல சேரலாம் சார். ஒன்று இந்த அவுட்டர் கவரில் சேரலாம், இல்லைனா நுரையீரல் உள்ளேயே சேரலாம். இந்த அவுட்டர் கவரில் தண்ணி சேர்றது பேர் தான் ப்ளூரல் எஃப்யூஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 சைடும் சேர்ந்ததுன்னா ஒரு சில இம்பார்ட்டன்ட் காரணங்கள் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹார்ட் ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர் இதெல்லாம் ஆச்சுன்னா 2 சைடில் தண்ணி இப்படி சேரும் சார். அது எப்படி தண்ணி நிறையா குடிக்கிறதுனால சேர்றதா, எப்படி சேர்றது? இப்போ எப்படி சேருது அப்படின்னா இப்போ ஹார்ட் இருக்குது சார். இப்போ ஹார்ட் வந்து பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது.
இப்போ வந்து ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பம்ப் பண்ணுறது கம்மியாயிடுச்சு அப்படின்னா ஹார்ட்டில் இருக்கிற பிளட் எல்லாம் பேக் ஃப்ளோ ஆகும். பேக் ஃப்ளோ எங்கேருந்து ஹார்ட்டுக்கு ரத்தம் வருது? லங்ஸ்லேருந்து தான் ரத்தம் வருது. ஏன்? லங்ஸ் வந்து நம்ம எடுக்கிற ஆக்சிஜனை பியூரிஃபை பண்ணி அந்த பியூரிஃபை பண்ண பிளட்டை ஹார்ட்டுக்கு கொடுக்குது. ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அப்போ அந்த பேக் ஃப்ளோ எங்கே போவேன்லாம்? லங்ஸுக்கு தான் போவோம். அப்போ லங்ஸில் வந்து தண்ணி சேரும்ல, அப்போ அந்த பிளட் கன்ஜெஷனால லங்ஸ் உள்ளேயும் தண்ணி சேருது, அதான் பல்மனரி எடிமா. லங்ஸ் வெளியவும் தண்ணி சேருது, அதுதான் ப்ளூரல் எஃப்யூஷன். அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியர். கிட்னி தான் வந்து என்னது, நம்ம வந்து இருக்கிற உடம்புல இருக்கிற தண்ணி வேஸ்ட்டெல்லாம் வெளியே கிளியர் பண்ணி யூரினை அடிக்கிறதுக்கு கிட்னி தான் தேவைப்படுது. கிட்னி ஃபெயிலியர், அப்போ யூரின்லாம் போகாது, அப்போ தண்ணி சேர ஆரம்பிக்குது. அப்போ தண்ணி வந்து எடுத்தோடனே லங்ஸில் மட்டும் சேரும்னு சொல்ல, கால்லையும் சேரும். கால் வீங்கும், வயிறு வீங்கும், மூஞ்சி வீங்கும், கண்ணு வீங்கும், கூடவே லங்ஸ்லேயும் தண்ணி சேரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபெயிலியர்ஸில் இருக்குது. அப்புறம் ஒரு சைடில் மட்டும் தண்ணி சேருது, ப்ளூரல் எஃப்யூஷன் வருதுன்னா மெயின் காரணம் இந்தியா பொறுத்த வரைக்கும் டிபி சார். டிவி, டியூபர்குலோசிஸ் இம்பார்ட், காச நோய். ஓகேங்களா? நம்ம மோடி சார் சொல்லியிருக்காரு 2030 35 நாங்கள் டிவி ஒழிச்சிருவோன்னாரு. வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? ஸோ டிபி வந்து நம்மளை ஒழிக்க முடியாத ஒரு பிரச்சனை சார். இது ஒன்று இருக்குது. கேன்சர் சார், லங் கேன்சர், இதுலேயும் தண்ணி சேரும். ஓகே, ஸோ இன்ஃபெக்ஷன், நிமோனியா, தண்ணி சேரும். ஸோ ஆல் தீஸ் ரீசன்ஸ் ஆர் தேர் ஃபார் வாட்டர் லாகிங். ஜெனட்டிக்காக லங்ஸில் வரக்கூடிய டிசீஸ் என்னென்ன? ஜெனட்டிக்கல் டிசீசஸ் ஏகப்பட்டது சொல்லலாம் சார். இப்போ நான் ஒரு பேஷண்ட் பார்த்தேன் சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேஸு. ஒரு ஃபீமேல் பேஷண்ட் அவங்க, ஓகேங்களா, லேடி பேஷண்ட்டு. ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா நுரையீரலேருந்து காற்று வெளியே சேருது. ஓகே, அந்த காற்று பேர் நியூமோதொராக்ஸ்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதம் சேருது, நாங்கள் டியூப் போடுறோம், அந்த காற்றால் வெளியே எடுத்துடுறோம். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து காற்று சேருது, திருப்பியும் டியூப் போடுறோம், காற்றை வெளியே எடுக்கிறோம், நல்லா ஆயிடுறாங்க, வீட்டுக்கு போகிறோம். அடுத்த மாதம் திருப்பியும் அதே டைமில் காற்று சேருது. அப்போ வந்துட்டு ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரி திருப்பி நல்லா கேட்கும் போது என்னோடய ஜூனியர் பொண்ணு ஒன்று கேட்டுச்சு. அப்போது நாங்கள் என்ன கிளீன்ஸ் கண்டுபிடிச்சோன்னா, என்னன்னைக்கெல்லாம் அந்த லேடிக்கு வந்து மென்சுரல் சைக்கிளோட முதல் நாளோ அன்னன்னைக்கெல்லாம் அவங்களுக்கு நுரையீரலில் காற்று சேருது. ஸோ இந்த டேட் ரெண்டும் கோயின்சைட் ஆகுது. இதெல்லாம் வந்து டாக்டரில் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் சார். எனக்கு உள்ளே இறங்கணும்னா ஒரு த்ரில்லர் மூவி மாதிரி போகும், புரியுதுங்களா? அப்படி ராட்சசன் வெளியே கண்டுபிடிக்கிறதுக்கு யோசிக்கணும். ஸோ என்னன்னைக்கெல்லாம் அவங்க மென்சஸ் டேட் ஃபஸ்ட்டு டேவோ அன்னன்னைக்கெல்லாம் லங்ஸில் காற்று சேருது. அப்புறம் தான் நம்ம எம்ப்ரியாலஜி எப்படி இந்த உருவாகுது ஆர்கன்ஸ்ன்னு போய் பின்னாடி போயிட்டு ஃப்ளாஷ்பேக் போய் பார்த்தா அவங்களோட யூட்ரஸ், லங்ஸ் எல்லாமே காமனாக ஒரு இடத்துல இருந்து அவங்க கர்ப்பப்பையிலேருந்து உருவாகுது, அவங்க அம்மாவோட வயிற்றில் இருக்கும்போது. அப்படி பிரியும் போது அந்த யூட்ரஸில் இருக்கிற கொஞ்சம் டிஷ்யூ வந்துட்டு லங்ஸில் அப்படியே ஒட்டிக்குது. அப்போது அவங்க வயசுக்கு வந்து அவங்க மென்சுரேட் பண்ண ஆரம்பிக்கும் போது யூட்ரஸ் மட்டும் மென்சுரேட் ஆகலை, லங்ஸில் இருக்கிற அந்த யூட்ரஸ் டிஷ்யூ சேர்த்து மென்சுரேட் ஆகுது. அப்போ வீக் ஆகி அங்கேருந்து ஏர் லீக் ஆகுது, இருமும் போது ரத்தத்தை துப்புறாங்க. அவங்க துப்புறது அவங்க மென்சுரல் பிளட்டை. இது பேர் தான் கெட்டமினியன் ஹீமோப்தைசிஸ். இது யாருக்கு வரும்? ஃபீமேலுக்கு வரும், கன்ஜெனிட்டல் ப்ராப்ளம். ஓகேங்களா? ஸோ கன்ஜெனிட்டல் ஜெனட்டிக்ஸ்னு எடுத்திங்கன்னா இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் டாபிக். வி கேன் டாக் அபவுட் சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ், வி கேன் டாக் அபவுட் லேம், எல்சிஹெச். ஆனால் மக்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும் அதுதான். ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக நான் சொல்லிக் கொடுப்பேன், ஏன்னா பசங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேருக்கு நான் ட்ரெயின் பண்ணுறேன். ஸோ இட்ஸ் ஆல் ஜெனட்டிக் டிசீஸ். தும்மல் ஏன் வருது டாக்டர்? தும்மல் வரதுனால ஏதாவது பயன் இருக்கா? தும்பல் வந்து கண்டிப்பாக சார். இப்போ நம்ம உடம்புலேருந்து வர நார்மல் ரிஃப்ளெக்ஸஸில் எல்லாருமே பயன் இருக்குது. ஒரு கண்ணிலேருந்து தண்ணி வந்தால் ஒரு பயன் இருக்குது. ஓகேங்களா? மூக்கில் தும்புறதுக்கு ஒரு பயன் இருக்குது. இப்போ தும்பல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், அதாவது மூக்கிலேருந்து இந்த தொண்டை, இந்த அப்பர் ஏரியா வரைக்கும் இருக்கிற ஒரு ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ். ஸோ ஏதாவது ஒரு டஸ்ட்டோ ஒரு ஃபாரின் பாடியோ எது உள்ளே போனாலும் உடனே வந்து இங்கே இருக்கிற சென்சார் நர்வ்ஸ் வந்து மேலே ஸ்டிமுலேட் ஆகி உடனே நம்மளுக்கு சிக்னல் வரும், தும்பி அதை வெளியே தள்ளு அப்படின்ட்டு. அப்போ அப்படின்னு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் அது வெளியே வாக்ஸ். அப்படி அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா உள்ளே இருக்கிற அந்த ஃபாரின் சப்ஸ்டன்ஸ் எல்லாம் வெளியே வந்து விழுது சார். ஓகேங்களா? ஸோ இது வந்து க்ளீன் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது ஒன்று செல்ஃப் க்ளீனிங், இது இப்படி நடக்குது. இது வந்து ப்ரொடெக்டிவ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம், எக்ஸாம்பிள் உங்களுக்கு அலர்ஜி ஆகிருக்கு, இல்லைனா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன், கொரோனா வந்திருக்கு, இந்த மாதிரி ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னா அந்த பாக்டீரியா வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த இன்ஃபெக்ஷனை காம்பேட் பண்ணுறதுக்கு நம்ம உடம்பு சண்டை போடுது. சண்டை போட்டு சேரும் போது சளி ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த சளி உள்ளே சேர்ந்துக்கிட்டே இருக்க முடியாது. அந்த சளியை வெளியே தள்ளுறதுக்காக நம்ம உடம்பு தானே தும்பலை போடுது. ஹச்சுன்னு போடும்போது சிந்திக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு தும்பலோட நன்மைகள்னு நான் பார்க்குறேன். நம்ம அந்த தும்பலை நிறுத்துறது அப்படின்றது நல்லது கிடையாது சார். ஓகேங்களா? தும்பல் வந்தால் தான் க்ளீன் ஆகும். இல்லை அப்படின்னா நீங்கள் அதை நிறுத்துனீங்கன்னா என்ன ஆகும்? ஃபார்ம் ஆகிற சளினா உள்ளே கிளாக் ஆகி சைனஸில் வலி எடுத்துகிட்டு ஐயோ அடைச்சிக்கிச்சரா அப்படின்றோம். ஓகேங்களா? ஸோ அதுதான். ஸோ வி ஹவ் டு அலோவ் த நேச்சுரல் ப்ராசஸ் டு கோ ஆன். அதுக்கப்புறம் நம்ம காரணத்தை மட்டும் பார்த்து அதை கண்ட்ரோல் பண்ணணும். டஸ்ட்டு காரணமாக ஆன்டி டஸ்ட் மெடிசின்ஸ், அதே மாதிரி கிருமி காரணம் எந்த கிருமி அந்த கிருமிக்கு ஏற்ற மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ், இதை மட்டும் பண்ணணும். இதுதான் நம்மளுக்கு கரெக்டான இதுவாக இருக்கும் சார். தும்மல் போல் இருமல் கண்டினியூஸாக சிலருக்கு வரும் டாக்டர். இருமல் பல விதமான நோய்களுக்கான ஒரு அறிகுறியாக சொல்கிறோம் நம்ம. இப்போ இருமல் வர்றதுக்கு என்ன காரணம் டாக்டர்? அதனால ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இல்லை நல்லதா? இல்லை, நல்லது இல்லை சார். நம்ம வந்து தும்பலை மாதிரி இருமல் எடுத்துக்க முடியாது சார். ஏன் அப்படின்னா வந்துட்டு தும்பல் வந்து நம்ம நல்லது, ஆமாம், இருமல் கெட்டது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம மூச்சு எல்லாரும் விடும்போது மூக்கு வழியாக தான் விடுவோம். ஓகேங்களா?
மூக்கு வழியாக நீங்கள் மூச்சு உள்ள வாய் வழியாக விடுறீங்கன்னா ஏதோ பிரச்சனை நடத்தும், அதுவே தப்பு. ஏன்னா வாய் வழியாக விடுறது டேஞ்சர். ஏன்னா டேரெக்டாக இழுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடெக்ஷனே கிடையாது. மூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு முடிகள் இருக்குது, மூக்கில் செல்ஸ் இருக்குது, மூக்கு பின்னாடி வந்து நிறைய சீலியாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஃபில்டர் பண்ணும், ஹியூமிடிஃபை பண்ணும். ஏர் இங்கேருந்து இங்கே போகிறதுக்குள்ளே சூடாக வரும், வெப்பம் மாறிடும், கிளியர் ஆகிடும், ஆர்கானிசம்ஸ் மாறிடும். சரியான படைப்பு சார் ஹியூமன் பாடி. ஸோ இது எல்லாமே நடந்துடும். ஆனால் இங்கே பண்ணிங்கன்னா எதுவுமே இல்லாமல் டேரெக்டாக எக்ஸ்போஸ் ஆகுது. ஸோ மூக்கு தான் ப்ரீத் பண்ணணும். இப்போ வந்து மூக்கையாக ப்ரீத் பண்ணும்போது எதாவது ஃபில்டர் ஆகிது, தும்பல் வந்து அதை க்ளீன் பண்ணி விடுது. ஆனால் இரும்பல் வந்து அப்படி கிடையாது. இரும்புறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று லங்ஸ் உள்ள இல்லைனா த்ரோட் லெவலில் போய் இடிக்குது. ஸோ இட் இஸ் அன் அறிகுறி ஃபார் மெனி டிசீசஸ். லெட் இட் பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசிடிட்டி ரிஃப்ளெக்ஸும் தொண்டையில் வந்து இரும்பல் வரலாம், ஒரு ஹார்ட் ஃபெயிலியருக்கும் இரும்பல் வரலாம், த்ரோட்டில் ஒரு டான்சில்ஸ் இருந்தாலும் இரும்பல் வரலாம், திடீர்னு சாப்பிடும்போது புறக்கேறிக்கிட்டு லங்ஸ் உள்ள தான் நுழையதுனாலும் இரும்பல் வரலாம். அதுவும் கண்டினியூஸ் இரும்பல் ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக க்ரானிக் டிசீசஸ், டிபி, கேன்சர்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, சிஓபிடி, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ரொம்ப நாள் இரும்பல் வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு 2 வாரத்துக்கு மேலே இரும்பல் இருந்துகிட்டு இருக்கா, நீங்கள் டெஸ்ட் எடுத்தே ஆகணும். யூ ஹேவ் டு மீட் எ டாக்டர், கெட் இன்வெஸ்டிகேட்டட். என்ன ரீசன் நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா 2 வாரத்துக்கு மேலே தும்பல் வந்துக்கிட்டே இருக்குன்னா வந்துட்டு உங்களுக்கே தெரியும், இந்த டஸ்ட்டு ஏதாவது போச்சு அப்போ தான் வருது, அது நார்மல். சும்மாவே வந்துட்டு இருக்குன்னா ஏதாவது சிம்பிள் அலர்ஜியாக இருக்கா பார்த்து சரி பண்ணிடலாம். ஸோ தும்பல் வந்து சம்வாட் குட். ஆனால் இருமல் வந்துட்டு மோர் தேன் 2 வீக்ஸ் இஃப் இட் இஸ் தேர், டெஃபினெட்லி மீட் எ டாக்டர், டோன்ட் ப்ரொலாங். என்னன்னு பார்க்கணும். ரொம்ப நன்றி சார். நெருக்கமானவர்களையும் அன்புக்குரியவர்களையும் பொம்மைகளாக பார்க்க வேண்டுமா? ஒரே ஒரு போட்டோ போதும். 3dselfie.com 7900600026. வந்தாச்சு ஃபென்டாஸ்டிக் ஜெயச்சந்திரனோட ஆடி சேல் 5 to 70% ஆஃப் எல்லா துணி ரகங்களுக்கும் ஜூலை 1 இருந்து ஆகஸ்ட் 15 வரைக்கும் மட்டும்தான். இப்பவே கிளம்புங்க ஃபென்டாஸ்டிக் ஜெயச்சந்திரனுக்கு.